கலைஞர் கருணாநிதி எழுதிய புறநானூற்றுத்தாய். குடிசைதான், ஒரு புறத்தில் கூரிய வேல்வால் வரிசையாய் அமைந்திருக்கும். வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் மிளிரும். புலியின் குகையினிலே அழகில்லை புதுமை என்று. கிளியும் மெல் சிறப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலை காட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை. அத்தகு இல்லத்து வாயிலே கிண்ணத்து சோற்றோடு வெள்ளத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழி அனுப்ப பொக்கை வாயிலனை திறந்து பிடியன்னம் எடுத்து போட்டால் பெருநிறை கிளவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன், ஒரு சேதி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனா நீ தம்பி. மூச்சுக்கு மூச்சு இடைவெளி ஏற்படட்டும் பின் உன் பேச்சுக்கு தொடக்கம் செய் என்றால் அந்த கிண்டலுக்கு பெயர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேளியை விட்டுவிடு. மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். மனமுடிந்து நிமிர்ந்தால் தாய்க்கிழவி ஒரு முறை. தாயம் மாடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, களமும் அதுதான். காயம் மார்பிலா முதுகிலா களருவா என்றான். முதுகில் என்றான். கிழவி துடித்தனல் இதயம் வெடித்தனல் வாளை எடுத்தனல் உளவு ஒடுத்த திக்கை நோக்கி முடுக்கினால் வேகம். கோளைக்கு பால் கொடுத்தேன் குப்புற வீழ்ந்து கிடக்கும் மோளைக்கு பெயர் போர் வீரனாம். முன்பு ஒரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணாளன். அவருக்கு பிறந்தானா? அடடா, மானம் எங்கே? குட்டி சுவருக்கும் கீழாக வீழ்ந்துபட்டான். இமய வரம்பினிலே வீரம் சிரிக்கும் இங்கு வீணை நரம்பினிலே இசை துடிக்கும். அதுவும் மானம் மானம் என்றே ஒழிக்கும். மதுவும் சுறாவும் உண்டு வாழும் மானமற்ற வம்சமானி ஏடா, மரத்தமிழ் குடியிலே மாசு தூவி விட்டாய். தின்று கொளுத்து திமிர்பாய்ந்த தோள்கள் எங்கே? தினவெடுக்கவில்லையா? அந்தோ வேலுக்கு வழி சொல்ல வகையற்ற கோலையே, என் வீர பாலுக்கு வழி சொல்வாய் என்று கதறினாள் அந்த எண்பதை நெருங்கிய ஏழை கிழவி. சென்றங்கு செருமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தார். அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிற்று இரத்த வெள்ளம். மனப்பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்த போதும் மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. அவன் இறந்து கடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. இதை கண்டால் இதயம் குளிர்ந்தால் இனி எதை கண்டாலும் கவலை இல்லை. என் மகன் வீரனாய் இருந்தான் என்றால் அறுத்தறிய இருந்தேனடா அவன் குடித்த மார்பை. அடடா, கருத்தறிய பொய் சொன்ன கயவரங்கே வாளிங்கே அவன் நாக்கெங்கே. நன்றி.